ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முந்தைய வீடியோவில் நான் இடத்துல எப்படி கோழி செட்டு போடுறோம், எவ்வளோ சிம்பிளாக போடுறோம் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அதோட பார்ட் 2 ரெண்டாவது வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா சுற்றி கான் தோண்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலத்துக்கு சுற்றி கான் தோண்டி அதில் கருங்கல் போட்டு ஃபில் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூணு சிமெண்ட் கல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், சிமெண்ட் தூணு. இது 500 ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு அந்த சைடுன்ட்டு மொத்தம் 10 தூண் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 5000 ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம். பாருங்களேன், இந்த சைடு 5 அந்த சைடு 5ங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். இது மேலே தான் தகரம் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சைடில் சுவர் எழுப்பலான்னு ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இது கருங்கல் போடுறதுக்கு சுற்றி எடுத்துருக்கோம், குழி பறிச்சிருக்கோம். இது இந்த தூண்கள் 2 அடி ஆழத்தில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூணோட மொத்த லென்த்து 8 அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 6 அடி நீளத்தில் இப்போ நின்றுருக்கு. ஏன்னா கோழி செட்டுக்கு இவ்வளோ போதுன்னு சொன்னாங்க, அதனால சரி அப்படின்ட்டு இப்படி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி மற்ற அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். கனெக்டாக இருங்க.